ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ஆர்பிஸ் பாலை சிரஞ்ச் யூஸ் பண்ணி க்ரஷ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு ஆர்பிஸ் பாலை ஸ்லைமில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு என்ன ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு சேலஞ்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அந்த வீடியோவில் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ நிறைய வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஃபெவிகம் எடுத்து ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அதில் ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் ஆக்டிவேட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணோன்னே நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஸ்லைம் நமக்கு ஒன்று கிடச்சிருது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லைமில் கிளாஸின் ஸ்டிச்சாக வந்திருக்கு சொல்லிட்டு. இப்போ இந்த ஒரு ஸ்லைமில் தான் நம்ம அந்த க்ரஷ் பண்ண ஆர்பிஸ் பால்ஸை நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு செஞ்சது ஒரு ஆரஞ்சு கலர் 10 ஆர்பிஸ் பாலை தண்ணி ஊற வச்சதை அப்படியே சிரஞ்சில் அப்படியே போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சிரஞ்சில் போட்டுட்டு நம்ம அதை அப்படியே நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ க்ரஷ் பண்ணி விட்ட உடனே நம்ம அதை அப்படியே ஸ்லைமோட அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை ஸ்லைமோட நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்ச உடனே நம்மளுக்கு இப்போ ஒரு சூப்பரான ஒரு கிளாஸி அண்ட் கிரன்ச்சியாக நம்மளுக்கு ஒரு ஸ்லைம் கிடச்சிருக்கு. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தேங்க்யூ.